ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி வந்து நம்ம வெஜ் ஃப்ரைட் ரைஸ் செய்ய போகிறோம். அதுக்கு வந்து நான் 400 கிராம் பாஸ்மதி ரைஸ் எடுத்திருக்கேன். நம்ம வந்து 1.5 ஸ்பூன் உப்பு போட்டு வேக வச்சுக்கலாம் அரிசியை. இந்த ரைஸ் வந்து நம்ம அரை வேக்காடில் எடுத்துக்கலாம். இப்போ வந்து நம்ம பேன் வச்சுக்கலாம். நான்ஸ்டிக் பேனில் ஆயில் ஊற்றிக்கலாம். இப்போ நம்ம வந்து ஃபஸ்ட்டு ஹீட் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறமா 2 ஸ்பூன் ஆயில் ஊற்றிக்கலாம். இப்போ வந்து ஆனியன் அப்புறம் வந்து பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். லைட்டாகவே ப்ரௌன் ஆகட்டும். ஆனியன் வந்து நம்ம போடுற காய்கறி கூட வந்து லைட்டாக வெந்தால் போதும். நம்ம வந்து வீட்டிலே எப்படி ஹெல்த்தியாக செய்கிறதுனா பார்க்குறோம். ஹாப்பி மாலாம் நாங்கள் சேர்க்க மாட்டோம். இப்போ வந்து நம்ம கேப்சிகம், பீன்ஸு அப்புறம் கேரட்லாம் போட்டுக்கலாம். ரொம்ப ஈஸி இந்த ஃப்ரைட் ரைஸு. நம்ம இப்போ வந்து உப்பு சேர்த்துக்கலாம். நமக்கு வந்து உப்பு தேவையான அளவு சேர்த்துக்கோங்க. நம்ம வந்து ஹாப்பி மார்க் பதிலாக லைட்டாக மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். அப்புறம் வந்து ஒயிட் பெப்பர் சேர்த்துக்கலாம். சும்மா சிட்டிக்கு அளவு சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு பெப்பர் பிடிச்சிருந்தா பெப்பரே சேர்த்துக்கோங்க. மிளகாத்தூள் சேர்க்க வேண்டாம். நீங்கள் பிளாக் பெப்பர் கூட சேர்த்துக்கலாம். இதை வந்து அரை வேக்காடு தான் வேக வைக்கணும். ரொம்ப வேக வச்சிடாதீங்க. இப்போ வந்து லைட்டாக புளி தண்ணி மேலே வேகக்கூடாது. அவ்வளோதான், அரை வேக்காடில் இதுதான். இப்போது வந்து நம்ம எல்லா மசாலாவும் சேர்த்தாச்சு. இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். ரைஸையும் அரை வேக்காடில் வடிச்சாச்சு. இப்போ வந்து நம்ம வந்து அரிசியை அரை வேக்காடில் வடிச்சாச்சு. நல்லா உதிரி உதிரியாக இருக்குது பாருங்கள். இது வந்து நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுருந்த மசாலா. இதில் வந்து நீங்கள் சாப்பாடு போட்டதுக்கப்புறம் கூட நீங்கள் பெப்பர் சேர்த்துக்கலாம். இந்த சோறு போடுறதுக்கு முன்னாடியே நீங்கள் சில்லி சாஸ், சோயா சாஸ், எந்த சாஸ் வேணாலும் சேர்த்துக்கலாம். உங்களுக்கு தேவைன்னா நீங்கள் வந்து சோயா சாஸ் சேர்த்துக்கலாம். சோயா சாஸ் தேவையில்லைன்னா நீங்கள் வந்து புளி தண்ணி கூட சேர்த்துக்கலாம். காரம் தேவைன்னா நீங்கள் வந்து பெப்பர் சேர்த்துக்கலாம். இல்லைன்னா சில்லி சாஸ் கூட சேர்த்துக்கலாம். இப்போ வந்து நம்ம அரிசியை போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். லைட்டாக மிக்ஸ் பண்ணுங்கள், அரிசி உடையாமல். அரிசியில் வந்து சோறை வந்து நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு மிக்ஸ் பண்ணிக்கலாம். லைட்டாக மிக்ஸ் பண்ணுங்கள், உடைஞ்சாமல். நீங்கள் வந்து அந்த ஆயில் ஊற்றிங்களா, அப்போ வந்து எக்கு போட்டு நீங்கள் வந்து எக் ஃப்ரைட் ரைஸ் செஞ்சுக்கலாம், சிக்கன் ஃப்ரைட் ரைஸ் செஞ்சுக்கலாம், ப்ரான் ஃப்ரைட் ரைஸ் செஞ்சுக்கலாம், எது வேணாலும் செஞ்சுக்கலாம். இப்போ கொஞ்சம் நாங்கள் பெப்பர் சேர்த்துக்கலாம்.